வணக்கம். வணக்கம் சார். நான் சேகர், சென்றாயன்பாளையம். சேகர். அப்பா பேர் ஜெயச்சந்திரன். சென்றாயன்பாளையம். சென்றாயன்பாளையம், வாழப்பாடி வட்டம். வாழப்பாடி வட்டம், சேலம் மாவட்டம். சேலம் மாவட்டம். இந்த பக்கம் நம்ம போட்டுருக்குது என்னது? இது வந்து சூப்பர் நேப்பியருங்கிற ரகம். சூப்பர் நேப்பியர். ஆமாம். சரி சரி. கோ5க்கு அப்புறம் வந்திருக்கிற ரகம் இது. சரி. இது வந்து அதை விட இது கொஞ்சம் புரோட்டீன் சத்து அதிகம், தட்டு வளர்ச்சி அதை விட இது சீக்கிரம் வருது. அதை விட வளர்ச்சி அதிகம். எதை விட? கோ5 விட இது வளர்ச்சி சீக்கிரமாக வந்துடுது. 45 நாளில் வந்துடும். அது 50 நாள் வருதுன்னா அதோட ஒரு 10 நாள் 5 நாள் 40 நாளே வந்துடுது. இது இப்போ அடுத்து 40 நாள் தான் அது வந்துடுச்சு. தண்ணி பாயல் என்ன பாய்ஞ்சுன்னா இன்னும் நல்லா வந்துடுது. தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால பாயல இல்லாட்டி நல்லா வளர்ந்துருக்கும் தண்ணி வசதி இருந்தாக்கா. இப்போ இது எப்படி கரணை? இப்போ கோ5க்கும் இதுக்கும் எப்படி கரணை? எவ்வளோக்கு கரணை? அதே எவ்வளோ? அது 3 அடிக்கு 1 அடிக்கே ஒன்று, 3 அடிக்கு 3க்கு 1. 3 அடிக்கு வருஷம் 3 அடி. கரணைக்கு 1 அடி. 1 அடி. ஒரு சிலர் கரணைக்கு 3 அடி வைக்கணுங்க சொல்றாங்களே, நிறைய போத்து கட்டும் அப்படிங்கிறாங்களே. 1 அடி 1.5 அடி வைக்கலாம். நீங்க வச்சிருக்கீங்க 3 அடி? 1 அடி வைக்கலாம். 1 அடி கிட்ட இருக்கும், 1 அடி இருக்கலாம். 1 அடி ஒரு கரணைக்கு 1 அடி. தண்ணி கட்டுனீங்க? தண்ணி கட்டணும். தண்ணிக்கு எவ்வளவு நாளைக்கு வருது தண்ணி கட்டுவீங்க? வாரம். இப்போ ஈரப்பதம் இருக்கிறத பொறுத்து. ஈரப்பதம் இருக்கிறத பொறுத்து. ஓகே ஓகே. இப்போ இது கட் பண்ணி போட்டிங்களா? இது கட் பண்ணி போட்டோம். ஒரு டைம் போட்டாச்சு. இது 2வது தரம். இப்போ 2வது தரம் கட் பண்ணி. கட் பண்ணி இது எவ்வளோ நாள் ஆகுது? இது கட் பண்ணி இப்போ 30 நாள் ஆகுது. 30 நாள் ஆகுது. இன்னும் 5 நாளில் வளர்ந்துடும். தண்ணி கொஞ்சம் பார்த்துல இல்லைன்னா. இதுக்கு ட்ரிப் போடல? இது ட்ரிப் போடல. இதுக்கு எல்லாமே ட்ரிப் போடணும். சரி சரி சரி. இது எவ்வளோ இடம் போட்டிருக்கீங்க? இது ஒரு 5 சென்ட் சாம்பிளுக்காக விதை கம்மியாக தான் கிடைச்சிது. அதனால 5 சென்ட் மட்டும் போட்டோம். இப்போ நீங்கள் இப்போ அந்த தட்டு இது ஒரே டைமில் அறுத்தது தான். இப்போ நாம் காமிக்கிற தட்டு கோ5 இது. அது அறுக்கிறப்பயே தான் இப்போ நம்ம இப்போ பார்க்குற இந்த சூப்பர் நேப்பியரும் ஒரே சமயத்தில் அறுத்தீங்க. அப்படிதானே? இது சீக்கிரம் வளர்ந்துருச்சு. இது வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கு. பட் ஆனால் அது வந்து வளர்ச்சி கம்மியாக இருக்குது. ரெண்டுக்கும் ஒரே மாதிரி தான் தண்ணி கட்டிருக்காங்க. பட் ஆனால் இது வளர்ச்சி அதிகமாக இருக்குன்னா உற்பத்தி அதிகமாக இருக்குது. ஆனால் அதில் வந்து வளர்ச்சி கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ புது வெரைட்டிக்கு போகிறத நீங்கள் ஸோ கோ5க்கு போகிற சூப்பர் நேப்பியர் போகலாம். அதை விட இது வளர்ச்சி அதிகம். சரி. அதை விட எது நல்லா இருக்கு? இதை விட சுகர் கிராஸ் அதை விட நல்லா இருக்கு. சுகர் கிராஸ் நல்லா இருக்கு. பால் உற்பத்தி அதிகமாக இருக்கு. சுகர் கிராஸ் நல்லா இருக்கு. சரி. அதாவது ஒரே ரகம் போடுறத விட 3 ரகமாக போட்டால் மாட்டு விரும்பி சாப்பிடும். எது இப்போ ஒரே இது போடுறத விட இது ஒரு நேரம் அது ஒரு நேரம் 3 வகமான தீவனம் போடக்குள்ள பசுந்தி உணவு ஏதாவது கொஞ்சம் வித்தியாசமாக போடக்குள்ள அது விரும்பி சாப்பிடும். நம்ம ஒரே சாப்பாடு போடுறத பொரியல் கொஞ்சம் ரசம் குழம்பு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொன்றும் கொஞ்சம் இருந்துச்சுன்னா மாடு வந்து கழிக்காம எல்லாமே சாப்பிடும். ஒரே ரகமான தீவனம் முழுசாக போடக்கூடாது. ஓகே. இப்போ நம்ம பார்க்குற ஃபீல்டில் கோ5 போட்டிருக்காரு. நம்ம முன்ன பார்த்த ஃபீல்டு வந்து சூப்பர் நேப்பியர் போட்டிருந்தாரு. இப்போ இந்த பக்கம் போட்டுக்கிறது எல்லாமே கோ5 தான். ஏற்கனவே அவர் பயிர் பண்ண வந்து வேறு ஸ்டேஜில் வளர்ச்சி இருக்குது. ஏற்கனவே அடுத்ததுக்கு பற்றி இது அடுத்து எத்தனை நாள் ஆகுது? இது அடுத்து 50 நாள் ஆகுது. இது கோ5ங்களா? கோ5. இப்போ இது இப்போ கையில் 2 வச்சுருக்கீங்க. இது வந்து கோ4. ஆமாம். இதுக்கு முழுசா கோ5. ஆமா. கோ4ல என்ன சொல்றீங்க? கோ4ல இந்த முழுசா பச்சையா இருக்கும். கலர் இருக்காது. இந்த இதுல வந்து சொன இருக்காது. பட் ஆனா மாடு நல்லா சாப்பிடும். இதுலயும் சொன இது வந்து இந்த கலர் லைட்டா ரோஸ் கலர் இருக்கும். இது வந்து ரோஸ் கலர். அது பச்சையா இருக்குது. இல்ல ரோஸ் கலர் லைட்டா ரோஸ் இருக்கும். கனவு கிட்ட. ஆமா. கொஞ்சம் லைட்டா சொன இருக்கும். இந்த சொன இருக்குது. ஆமா. இந்த சொன இருக்குது. ஆமா. ஓகே. ஆனா வந்து மாடு இது ரெண்டையும் சாப்பிடும். கோ4க்கும் கோ5க்கும் இந்த வித்தியாசம். சார், ஆனால் இங்கேயும் ட்ரிப் போட்டிருக்கீங்களா? ட்ரிப் போட்டிருக்கு. ட்ரிப்பில் தான் தண்ணி கட்டுறீங்க. இப்போ இது ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ வரும்? இது வந்து 50லேருந்து 60 நாளைக்குள்ள இருக்க முதல் அறுப்புக்கு வரும். அந்த அறுப்பு ஒரு அறுப்புக்கும் இடைவெளி வரும். சரி. இது வந்து கோ5 வரும். அது சூப்பர் நேப்பியர் அதோட கொஞ்சம் சீக்கிரம் வரும். இப்போ இது வந்து ஒரு வருஷம் எவ்வளோ இடைவெளி இருக்கீங்க? இது 3 அடிக்கு 1 அடி. இது 3 அதே 3 அடிக்கு 1 அடி. அதே 3 அடிக்கு 1 அடி தான் இது. வருஷம் பாருக்கு 3 அடி. வருஷம் 1 அடி. ஒரு கரணிக்காக 1 அடி வச்சிருக்கீங்க. இப்போ இதோட அதுக்கு தூர் அதிகம் கட்டுங்கிறாங்க. ஆமா, தூர் அதிகமாக தான் கட்டும். இது அதிகம் கட்டும். ஆமா. இப்போ தண்ணீர் வசதி கம்மியாக இருக்கிறதுனால இது வந்து வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சொட்டு நீர் போட்டிருக்கீங்க. இப்போ இது இன்னும் முழுசும் இப்போ கோ5 விட இப்போ சூப்பர் நேப்பியர் நல்லா இருக்கு. மாடு விரும்பி சாப்பிடுது. உற்பத்தி அதிகமாக இருக்கு. ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அந்த வளர்ச்சி வந்துடுது. பட் தண்ணி வந்து ரெண்டுக்கும் ஒரே மாதிரி தான் பயன்படுது.